இயந்திரங்கள் ஆக்கிரமித்து இந்த உலகத்தில் இன்றும் நம் மண்ணின் ஈரத்தையும் விவசாயத்தின் உயிர்த்துடிப்பையும் காத்துக் கொண்டிருப்பது அந்த வாயில்லா ஜீவன்கள்தான். மாடு என்றால் தமிழில் செல்வம் என்று பொருள். அந்தச் செல்வத்தை போற்றி வணங்கும் உன்னத நாள் மாட்டுப் பொங்கல். இந்த மாட்டுப் பொங்கலை எப்படி சரியாக கொண்டாடுவது? வீட்டில் மாடு இல்லாதவர்கள் என்ன செய்ய வேண்டும்? முன்னோர்களின் ஆசி பெற உகந்த நேரம் எதுவென்று தெரியுமா? விவசாயம் என்பது வெறும் தொழில் அல்ல, அது ஒரு தவம். அந்த தவத்தில் உழவனுக்கு துணையாக நிற்கும் மாடுகளுக்கு நாம் செய்யும் நன்றிக்கடனே இந்த விழா. மாட்டுப் பொங்கல் அன்று அதிகாலையிலேயே மாடுகளை நதி அல்லது குளத்திற்கு அழைத்துச் சென்று நீராட்டுங்கள். அவற்றின் கொம்புகளில் சிவப்பு, நீலம், பச்சை என வர்ணங்கள் தீட்டி நுனியில் குஞ்சலங்களைக் கட்டுங்கள். புதிய மூக்கணாங்கயிறு, கழுத்து மணி மற்றும் சாமந்தி மாலைகளால் அவற்றை அலங்கரிக்கும்போது அந்த தோழர்களின் கம்பீரமே தனிதான். தொழுவத்தைச் சுத்தம் செய்து கோலமிட்டு புதுப்பானையில் பொங்கல் வையுங்கள். வாழை இலையில் சர்க்கரை பொங்கல், கரும்பு, பழங்களை வைத்து படையலிடுங்கள். பொங்கலை உருண்டைகளாக பிடித்து மாடுகளுக்கு உங்கள் கையால் ஊட்டுங்கள். பொங்கலோ பொங்கல், மாட்டுப் பொங்கல் என்று நாம் கூச்சலிடும்போது அந்த மாடுகளின் கண்களில் தெரியும் திருப்தி கோடிக்கணக்கான இயந்திரங்களால் தர முடியாத அமைதியை நமக்குத் தரும். அதே நாளில் பெண்கள் கொண்டாடும் கணுப்பொங்கல் மிக முக்கியமானது. காக்கா பிடி வைத்தேன், கணுப்பிடி வைத்தேன், காக்கைக்கு எல்லாம் கல்யாணம். என் அண்ணன் தம்பி கூட்டம் கலையாமல் இருக்க வேண்டும் என்று பாடிக்கொண்டே காக்கைகளுக்கு பொங்கல் சாதம் வைப்பார்கள். இது தன் உடன் பிறந்தவர்கள் தீர்க்காயுசுடன் வாழ பெண்கள் செய்யும் வேண்டுதல். இந்த ஆண்டு மாட்டுப் பொங்கலோடு நம் முன்னோர்களையும் வணங்க வேண்டிய புனித நாள் இணைந்து வருகிறது. முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகள், வடை, பாயசம் மற்றும் புத்தாடைகள் வைத்து அவர்களின் ஆசியைப் பெறுங்கள். வீட்டில் மாடு இல்லையே என்று வருந்தாதீர்கள். அருகில் இருக்கும் பசுக்களுக்கு அகத்திக்கீரை அல்லது பழங்களைக் கொடுத்து நந்தி பகவானை நினைத்து வழிபடுங்கள். நம் மண்ணின் அடையாளமான விவசாய பாரம்பரியத்தின் உயிர்நாடியான கால்நடைகளை பாதுகாப்போம் என இந்த 2026 மாட்டுப் பொங்கலில் உறுதி ஏற்போம். அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.